ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நம்ம சப்ஸ்கிரைபர் இன்றைக்கி ஸ்னீசிங் சேலஞ்ச் பண்ணலான் இருக்கேன். எப்படி 15 பண்ணிடுவேன்னு நினைக்கிறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு நபர் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க, ஸ்னீசிங் பார்ட் 2 பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்காக தான் நான் பார்ட் 2 போடுறேன். எப்படி ஒரு 15 பண்ணிடுவேன்னு நினைக்கிறேன். பக்கத்தில் வேறு ரேடியோ சவுண்டு வேறு டிஸ்டர்பிங்காக இருக்குது. சரி, ஓகே, இருந்தாலும் நான் பண்ணுறேன். பாருங்கள், இந்த ரொம்ப நீங்கள் பார்ட் 2 கேட்டிருந்தீங்க, போட முடியலை. எதனால தான். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சரி, ஏதோ என்னால் 15 பண்ணுவேன்னு நினைக்கிறேன். சரி, வாங்க பார்க்கலாம். அந்த கிளீனில் அது இருக்குங்களா? கிள்ளு நிறைய நல்ல கீழே வரைக்கும் 4. அடுத்தது அங்கிட்டு இருந்து கொழுந்து டெக்னினாக்கா வரேன். தலையே வலிக்குது.
நாட் பாஸ் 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 இது வர